வணக்கம் கலையின் எண்ணம் கவிதை சிதறல் நான்காம் பகுதி சிறு கவிதைகளின் தொகுப்பு முகமூடி முகத்தோடு அகத்தை மறைக்குது சுகமோ துக்கமோ சேர்ந்தே தொலைக்குது கதையின் சித்திரம் விலங்கின் உருவமாய் சிறுவருக்கு நிறைய கிடைக்குது அகத்தை மறைக்கும் பயிற்சியோ என மனமும் ஐயம் குண்டிடுது கண்ணும் காதும் திறந்தே இருக்குது விழிப்பின் அவசியம் உணர்த்திடுதோ கண்ணும் காதும் திறந்தே இருக்குது விழிப்பின் அவசியம் உணர்த்திடுதோ இதன் சமீப கால பரிணாமம் முகக்கவசம் என்றானதுவே நோயின் தொற்றை விரட்டிடுதாம் சிரிப்பின் அவசியம் குறைத்திடுமோ கண்ணால் சிரித்து நட்பை பேண வாயாய் கண்கள் மாறிடுதோ மூக்குக்கு முண்டு கடிவாளம் ஆனா காதால் சுவாசிக்க இயலவில்ல நமக்குள் நாம் மூழ்கிவிட மனிதம் விலகிப் போகிறதோ மனிதம் விலகிப் போகிறதோ மாத்திக் கொஞ்சம் யோசிப்போமா மௌனம் காதின் ஓசை பெருக்கிடுதோ பேச்சும் மூச்சும் உள்ளே சுழல பேச்சும் மூச்சும் உள்ளே சுழல காடும் மலையும் தேடிய தபம் எளிதா இங்கே வாய்க்கிறதோ உண்ணில் உள்ளது உன்னை பற்றும் தொற்ற எதுவும் இல்ல ராசா துவையல் இதில் உண்டு மூணு வகை வாங்க என்னன்னு பாப்போம் உப்பும் காரமும் பதமாய் சேர அரைத்து எடுத்த இணையது நாவுக்கும் நாசிக்கும் சிலிர்பூட்டும் மருந்தாகும் உணவிது எதனோடும் கூட்டு சேரும் ஆஹா சுகமான இசைவிது அடித்து துவைப்பாங்க கல்லொன்றிருக்கும் வீடுகளில் ஒளியில் தெரியும் துணியின் கணம் கும்மியும் அடித்தும் அலசுவாங்க உடையின் அழுக்கை நீக்கும் இது இன்றோ இயந்திரம் உரிமையே முடிக்குதுங்க இதுவும் துவையல் சரிதானே இப்ப வருவது சிறுவர் ஸ்பெஷல் தவறுகள் தொடராது முடிவுறவே பெற்றோரும் உற்றாரும் அருளியது முளையில் தவறை கில்லிடவே காத்திடும் இதுவும் ஒரு துவையல் இந்த துவையல் இல்லாமல் கரைகள் நிறைய படிஞ்சிருக்கு உணவில் மருந்தை கலந்தது போல பதமாய் துவையல் கலந்திருந்தால் உலகம் எளிதாய் சுவாசிக்குங்க வாங்க நெடுந்தூர பயணம் போகலாம் மனிதரை மேய்க்கும் கால்நடைகள் மலிவாய் மரத்தடி கனி வகைகள் கண்ணைக் கவரும் கைவினைகள் கண்ணைக் கவரும் கைவினைகள் மண்தரை தேடும் வாகனங்கள் மூட்டு வழியின் நீவல்கள் வயிற்றின் கொடிய பிரட்டல்கள் தலை சுமையோடு வழிபோக்கன் ஊர் பெயர் சொல்லிடும் பலகைகள் இயந்திரம் சுமக்கும் வாகனங்கள் கனத்தால் முன்னேற முனைகிடுதே பழுதான வாகனம் இழைப்பார பயணிகள் அருகே துணையிருப்பார் சுங்கச்சாவடியில் முணுமுணுப்பு ஃபாஸ்டாக் குழப்ப சலசலப்பு விசால விளம்பர பேனர்கள் அசைந்திடும் உணவக துணிக்கொடிகள் சாலைகள் அகல விலகிய மரம் யாத்திரை தனையே சுகமாக்கி துண்டுகளாகி வண்டிகளில் தவறாது நட்டனர் விரிந்துவிட்ட சாலையின் ஓரம் புதிய ஒன்றை பயணமும் தொடரும் இயல்பாக மரமும் வளரும் அதை இதுவரை என்னுடன் பயணித்த அனைவருக்கும் மிகுந்த நன்றி Sandy